No, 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 no. அட பாவிங்களா, என்னடா இப்படி வலிச்சு வச்சிருக்கீங்க? இது எலும்பு தானா இல்லை வேற ஏதாவதா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாரு ஸ்கூபி? யார் பாரு? யாரா? என்ன சவுண்ட் கம்மி பண்ணுங்க, பாஸ் பண்ணுங்க. ஸ்கூபி, யார் கூப்பிடு? யார் தர? ஐயோ, பார்க்காம எச்ச வருதே. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான். ஸ்பைசி சிக்கன்ஸ் எல்லாம் வந்து ஸ்கூபி சாப்பிடக்கூடாது, அதனால தான் நான் வந்து எலும்பு மட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு அப்புறமா கொடுக்காம சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு திட்ட போகிறீங்க. எனக்கும் கொஞ்சம் கொடுங்கடா, எச்ச ஊறுது. ஸ்கூபி, நீ ஸ்பைசஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது. உனக்கு நான் அம்மா தனியாக உனக்கு ஒன்று வச்சு தரேன். சரிங்களா? எலும்பு மட்டும் வச்சுருக்கேன், கொடுத்துடலாம். இதில் எப்படியும் சிக்கன் வச்சுருக்க மாட்டீங்க, என்ன வச்சுருக்கீங்கன்னு கொஞ்சம் ஓப்பன் பண்ணி தான் காட்டுங்க. இதெல்லாம் கொஞ்சம் அநியாயமா தெரியல, இருந்தாலும் இப்படியா? சரி கொடு, ஏதோ ஒண்ணு. எதுக்கு குறுகுறுன்னு பாக்குறீங்க? இதுவும் வேணுமா? தரமாட்டேன், போங்க. கொடுத்தது ஒரு போனு, அதுக்கு 1000 வீடியோ வர எடுக்கிறாங்க. பக்கெட் ஃபுல்லா சிக்கனை காமிச்சானுங்க, இப்போ 2 எலும்பு கொடுத்து காலி பண்ணிட்டானுங்களே. ஸோ காய்ஸ், ஸ்கூபி போன் சாப்பிட்றத பார்த்துருப்பீங்க. ஸோ அவன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான், ஆனால் அதிகமாக கொடுத்தா வாமிட் எடுத்துருவான். அதனால் நிறைய கொடுக்க தேவையில்லை. உங்களோட பெட்ஸ்க்கு நீங்கள் எலும்பு தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சிக்கன் எலும்பு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் கடிக்கிறதுக்கு, அதனால் அதை தைரியமாக கொடுக்கலாம். மற்ற போன்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது ஹார்டாக இருக்கும், அவனால் கடிக்க முடியாது. அவன் கடித்து சாப்பிட்ருவான்னு வச்சுக்கோங்க, இருந்தாலும் நம்மளுக்கு பயமாக இருக்கும் கொடுக்கறதுக்கு. அதனால் மோஸ்ட்டாக சிக்கன் எலும்பு கொடுங்க, அதுவும் 6 மந்த்துக்கு மேலே கொடுங்க. அதுக்கு முன்னாடி கொடுக்க வேண்டாம். 6 to 8 monthsக்கு மேலே கொடுத்தீங்கன்னா நம்ம தைரியமாக கொடுக்கலாம் சாப்பிட்றதுக்கு.
இவ்வளோ நல்லா வாஷ் பண்ணி கொடுத்தோம், அவன் கண்ணெல்லாம் கலங்கி போடுச்சு. காரமாக இருந்தது போல் இருக்குது. ஸோ நல்லா தொடச்சி விட்டுட்டோம் வாயெல்லாம். ஸோ நீங்களும் உங்கள் பெட்ஸ்க்கு எப்படி கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.